ஹாய் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ எல்லாரும் தமிழில் பார்த்துட்டு வந்திருப்பீங்க. ஆமாங்க, இன்றைக்கி தான் வந்து நான் கஸ்டம் ரிங்டோன் வந்து எப்படி ஐஃபோனில் செட் பண்ணுறது, ஸோ அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா எப்படி யூடியூப் அண்ட் இன்ஸ்டாகிராம் வீடியோஸ் எப்படி டவுன்லோட் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் நான் சொல்ல போகிறேன். நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கான நோட்டிஃபிகேஷன்ஸாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் ட்ரிக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு எப்படி கஸ்டம் ரிங்டோன் வந்து எப்படி நம்ம ஐஃபோனில் செட் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். வீடியோ ஃபுல்லாக வாட்ச் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு கண்டிப்பாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஆப் ஸ்டோருக்குள்ளே போன பிறகு பார்த்தீங்கன்னா கேரேஜ் பேண்ட்னு சொல்லிட்டு மேலே டைப் பண்ணுங்கள். ஸோ டைப் பண்ண பிறகு பார்த்தீங்கன்னா அந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணிக்கோங்க. டிஃபால்ட்டாகவே உங்களுக்கு ஐஃபோனில் வந்துட்டு அவைலபிள் இருக்கும். ஸோ அப்படி இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் ஆப் ஸ்டோர்லேருந்து டேரெக்டாக டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ அந்த ஆப்பை வந்துட்டு ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ண பிறகு பார்த்தீங்கன்னா நிறைய கேட்டகரி வைஸில் நிறைய கொடுத்துருப்பாங்க. ஸோ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஆடியோ ரெக்கார்டர் இருக்கும், கிட்டார் இருக்கும், ஸ்ட்ரிங்ஸ் இருக்கும், அதுக்கப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ட்ரம்ஸ் இருக்கும். ஸோ இந்த மாதிரி நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்கும். நமக்கு தேவையானது பார்த்தீங்கன்னா ஆடியோ ரெக்கார்டர். அந்த கேட்டகரியை வந்து கிளிக் பண்ணி உள்ளே போய்க்கோங்க. ஸோ உள்ளே போன பிறகு பார்த்தீங்கன்னா நிறைய உங்களுக்கு ஆப்ஷன்ஸ் கிளிக்லாம் இருக்கும், சரிங்களா? ஸோ அந்த ஆப்ஷன்ஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லெஃப்ட் சைட் டாப்பில் பார்த்தீங்கன்னா ஒரு சின்னதாக ஒரு பாக்ஸ் ஆப்ஷன்ஸ் இருக்கும். ஸோ அந்த பாக்ஸ் ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண பிறகு பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்க்ரீன் மாதிரி ஒன்று ஓப்பன் ஆகும். ஸோ ஓப்பன் பண்ண பிறகு பார்த்தீங்கன்னா ரைட் சைட் டாப்பில் பார்த்தீங்கன்னா லூப்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன்ஸ் இருக்கும். அந்த லூப் ஆப்ஷனுக்குள்ளே போய் பாருங்கள். ஸோ லூப் ஆப்ஷனுக்குள்ளே போன பிறகு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மை ஃபைல்ஸ்குள்ள ஆப்ஷன் காமிக்கும். ஸோ அது கீழே பார்த்தீங்கன்னா ப்ரௌஸ் த ஐட்டம்ஸ் சொல்லிட்டு ஒரு கிளிக்கு வந்து ஆப்ஷன் காமிக்கும். ஸோ அந்த ஆப்ஷனுக்குள்ளே போய்க்குங்க. ஆப்ஷனுக்குள்ளே போன பிறகு பார்த்தீங்கன்னா உங்களோட ஃபைல்ஸ்குள்ளே டேரெக்டாக அது போகும். ஸோ நீங்கள் டவுன்லோட் பண்ணியிருக்க சாங்ஸாக இருக்கட்டும், இல்லை வேறு ஏதாச்சும் உங்களுக்கு வந்துட்டு ரிங்டோன்ஸ் இல்லை ஆடியோஸ் ஏதாவது டவுன்லோட் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா டேரெக்டாக நீங்கள் அதுலேருந்து இதில் வந்துட்டு ட்ராக் பண்ணி இதில் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ ட்ராக் பண்ணி இப்போ இதில் ப்ளேஸ் பண்ண பிறகு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த சாங்கு எவ்வளோ செகண்ட்ஸ் வேணும், உங்களுக்கு எதுலேருந்து எந்த ரிங்டோன் வந்து ஸ்டார்ட் ஆகணும் அப்படிங்கிறது வந்து ட்ராக் பண்ணி செலக்டிவாக எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ இந்த சாங்கை பார்த்தீங்கன்னா இதுதான் உங்களுக்கு வந்துட்டு ரிங்டோனாக உங்களுக்கு செட் ஆகும். ஸோ இந்த சாங்கை வந்துட்டு நீங்கள் ட்ராக் பண்ண பிறகு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லெஃப்ட் சைட் டாப்பில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சின்னதாக ஒரு ஆரோ மார்க் மாதிரி ஒரு ஆப்ஷன் காமிக்கும். அந்த ஆரோ மார்க்கை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ண பிறகு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மை சாங்ஸ்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் மாதிரி காமிக்கும். அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண பிறகு பார்த்தீங்கன்னா உங்களோட ஃபைல் மை ஃபைல்ஸ்குள்ளே வந்துட்டு அது டேரெக்டாக சேவ் பண்ணுற ஆப்ஷன் வந்து ஸ்க்ரீன் ஆகும். சேவ் பண்ண பிறகு பார்த்தீங்கன்னா மெயினாக இந்த விஷயம் தான் நீங்கள் நல்லா நோட்டீஸ் பண்ணணும். ஸோ இதில் அந்த சாங் வந்து லாங் ப்ரெஸ் பண்ணுங்கள். லாங் ப்ரெஸ் பண்ண பிறகு பார்த்தீங்கன்னா ஷேர்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் வந்து காமிக்கும். அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ண பிறகு ஒரு ஸ்க்ரீன் ஒன்று ஓப்பன் ஆகும். ஸோ நீங்கள் வந்து நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணுங்க, இல்லை வந்து ரிங்டோனை செட் பண்ணுமா அப்படிங்கிறது எல்லாமே காமிக்கும். நமக்கு தேவையானது பார்த்தீங்கன்னா ரிங்டோன். அந்த ஆப்ஷன் கிளிக் பண்ண பிறகு பார்த்தீங்கன்னா உங்களோட செட்டிங்ஸில் போயிட்டு உங்களோட சவுண்டு, ஸோ உங்களோட ரிங்டோன்ஸ்குள்ளே இந்த சாங் வந்து சேவ் ஆகும். சேவ் ஆகிறதுக்கு முன்னாடி நீங்கள் அதில் நேம் ஏதாவது சேஞ்சஸ் பண்ணுற மாதிரி இருந்துச்சு, இல்லை உங்களோட சாங்க்கு அந்த நேம் ஏதாச்சும் வேறு ஏதாவது நேம் கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா ஸோ அதில் நேம் வந்து நீங்கள் டேரெக்டாக எடிட் பண்ணிக்கலாம். எடிட் பண்ண பிறகு பார்த்தீங்கன்னா உங்களோட ரிங்டோன் வந்து இது செட் ஆயிரும். ஸோ அடுத்த ட்ரிக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்ஸ்டாகிராம் வீடியோஸ், யூடியூப் வீடியோஸ், ஃபேஸ்புக் வீடியோஸ் எப்படி வந்துட்டு நம்ம டவுன்லோட் பண்ணுறது, இல்லை ஃபோட்டோஸாக இருக்கட்டும், இல்லை சாங்ஸாக இருக்கட்டும், இல்லை வீடியோஸாக இருக்கட்டும், எப்படி டவுன்லோட் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து இன்ஸ்டாகிராமில் செலக்ட் பண்ணியிருக்கேன். இன்ஸ்டாகிராமில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வீடியோ வந்து நான் ஒரு வீடியோ செலக்ட் பண்ணி அந்த லிங்கை நான் காப்பி பண்ணிட்டேன். ஸோ காப்பி பண்ண லிங்கை பார்த்தீங்கன்னா டேரெக்டாக நான் சஃபாரிக்குள்ளே போயிட்டேன். டிஃபால்ட்டாக பார்த்தீங்கன்னா உங்களால் சஃபாரியில் மட்டும்தான் டவுன்லோட் பண்ண முடியும். நீங்கள் சாங்காக இருக்கட்டும், இல்லை வீடியோவாக இருக்கட்டும், இமேஜாக இருக்கட்டும், இல்லை ஆடியோஸ் வேறு ஏதாவது டவுன்லோட் பண்ணுறதா இருக்கட்டும், எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களால் சஃபாரியில் மட்டும்தான் டவுன்லோட் பண்ண முடியும். வேறு நீங்கள் அதர் ஆப்ஸ் எது யூஸ் பண்ணாலுமே உங்களால் டவுன்லோட் பண்ண முடியாது. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நான் சஃபாரிக்குள்ளே போன பிறகு பார்த்தீங்கன்னா கூகுளில் போயிட்டு இன்ஸ்டாகிராம் வீடியோ சாங்ஸ் டவுன்லோட் அப்படிங்கிறது நான் டேரெக்டாக நான் கொடுத்துருக்க டைப் பண்ணியிருக்கேன். ஸோ டைப் பண்ண பிறகு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபஸ்ட்டு லிங்க் ஒன்று ஓப்பன் ஆகும். ஸோ அந்த லிங்கை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ண பிறகு பார்த்தீங்கன்னா நீங்கள் காப்பி பண்ணியிருப்பீங்களா இன்ஸ்டாகிராமில் இருக்க வீடியோஸ், அந்த வீடியோவோட லிங்கை பார்த்தீங்கன்னா இதில் ப்ளேஸ் பண்ணுங்கள். ப்ளேஸ் பண்ண பிறகு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த சாங்கு எவ்வளோ குவாலிட்டியில் டவுன்லோட் பண்ணுவோம் அப்படிங்கிறது கீழே நிறைய ஆப்ஷன் காமிக்கும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா டவுன்லோட் ஆப்ஷன் கீழே பாருங்க இருக்கும். ஸோ ஆப்ஷன் கிளிக் பண்ண பிறகு பார்த்தீங்கன்னா டேரெக்டாக உங்களுக்கு டவுன்லோட் ஆயிரும். ஸோ டவுன்லோட் பண்ண பிறகு பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த ஃபைல்ஸை ப்ளே பண்ணி பாருங்கள். ப்ளே பண்ண பிறகு பார்த்தீங்கன்னா கீழே ஷேர் ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா நீங்கள் டேரெக்டாக உங்களோட ஃபைல்ஸ்குள்ளே நீங்கள் சேவ் பண்ணிக்கலாம். ஸோ உங்களுக்கு இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ், அந்த நிறைய ரிவ்யூஸ் பற்றி உங்களுக்கு வேணும் அப்படின்னா டேரெக்டாக நம்மளோட கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா அப்படின்னா ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ அடுத்த வீடியோவில் நம்ம சந்திப்போம்.